ஒரு சமுதாய பெண்களை தரக்குறைவாக பேசும் மற்றொரு சமுதாய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒரு தரப்பை சார்ந்த மக்கள் முசிறி காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக உள்ள மருத்துவர் ஜெகன் தலைமையில் தொட்டியம், ஸ்ரீனிவாசநல்லூர், மகேந்திரமங்கலம், மணமேடு, அழகரை, கார்த்திகைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், பெரியவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் முசிறி காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சென்று முற்றுகையிட்டனர். அப்போது அங்கிருந்த போலீசாரிடம் முற்றுகையிட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் தங்கள் இனப்பெண் வேறொரு இனத்தைச் சார்ந்த இளைஞரை திருமணம் செய்து கொண்டதற்காக அந்த பெண்ணை கொச்சைப்படுத்தி அவதூறாக பேசி வாட்ஸ்அப் குழுவில் வேறொரு சமுதாயத்தைச் சேர்ந்த மூவேந்தன் என்பவர் வாட்ஸ்அப்பில் பதிவிட்டுள்ளதை கண்டித்தும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவினை பெற்றுக்கொண்ட டிஎஸ்பி தங்களது கோரிக்கை மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்ததன் பெயரில் ஒரு தரப்பைச் சேர்ந்த மக்கள் தங்களது முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.